ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஃபார்மோஸ் கிராம சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சுவையான சூப்பரான குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மழைக்காலங்களில் வீட்டில் ஈஸியாக கடலை மாவு உருளைக்கிழங்கு வச்சு மிக்ஸ் பண்ணி செஞ்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடலை மாவு 1 கப் அளவு, தேவையான அளவு உப்பு, தனி மிளகாய்த்தூள், ஜீரகம் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன். இப்போ இந்த பொருட்களை வச்சு நம்ம குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கடலை மாவை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்க போகிறோம். ஜீரகம், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த இடத்துல நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தேவைக்கேற்ப கூடயோ குறையோ சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நீங்கள் தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா 3/4 வேக்காடு அளவுக்கு இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா நம்ம கிளறி விட போகிறோம். நமக்கு இந்த மாவு எப்படி கிடைக்கணும்னா, தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவு கரைசல் கிடைக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கடகடன்னு ஓடி வரும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு தோசை மாவு கோதுமை மாவு கரைப்போம்ல, அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா 3/4 வேக்காடு நல்லா வேக வச்சு எடுத்து நம்ம ஒரு இதில் துருவ போகிறோம் உருளைக்கிழங்க. அது ஒரு சைடு உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். நமக்கு கட்டி பிடிக்காமல் மாவு நல்லா ஈவனாக வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சு இந்த கரைச்சி வச்ச மாவை சேர்த்து நல்லா கிளற போகிறோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கூட கிளறினீங்கன்னா உங்களுக்கு கீழே பிடிக்காமல் வரும். நல்லா இந்த பதத்துக்கு நம்ம மாவு கெட்டியாகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ மாவு நம்மளுக்கு இந்த பதத்துக்கு நல்லா கெட்டியாக கிளறியாச்சுங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி நல்லா துருவி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாவோடு சேர்த்து நம்ம பிசைய போகிறோங்க. கொஞ்சம் சூடாக உருளைக்கிழங்கையும் மாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஈவனாக கிளறிடுங்க. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவி நல்லா கிளறி விட்டு போகிறோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாவை ஈவனாக நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. நமக்கு ஈவனாக வர்ற மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப் உள்ள பிளேட்டை எடுத்து நல்லா ஈவனாக மாவு எந்த இடத்துலையும் கேப் இல்லாத மாதிரி நல்லா ஈவனாக பரப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மேல் லேயர் உயரமாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக நல்லா பரப்பியாச்சுங்க. இந்த மாவை என்ன செய்ய போகிறோம், 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்க போகிறோங்க. எடுத்ததுக்கப்புறம் குட்டி குட்டி கேக் மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து இந்த மாவை எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நான் குட்டி குட்டி பீசஸ் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாதான் அந்த மாவு உங்களுக்கு இந்த மாதிரி கேக் ஷேப்பில் கிடைக்கும். இல்லைன்னா கேக் ஷேப்பில் வராது, மாவு உடஞ்சிரும். நீங்கள் இந்த கட் பண்ணதுக்கப்புறம் உடையாமல் மெதுவாக எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு இந்த கேக் மாதிரி இந்த மாவு கிடச்சிருங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணி மித்த பீசஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த எல்லா மாவையும் இந்த மாதிரி பீசஸ் மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதை என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இந்த இருக்கிற எல்லா பீசஸ்களையும் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம ரெண்டுமே வேக வச்சு எடுத்ததுனால உடனே 2 பக்கம் செவக்கிற அளவுக்கு திருப்பிடுங்க. இல்லைன்னா இந்த மாவு உடஞ்சிரும். உடையாமல் நல்லா 2 பக்கம் செவந்தெடுக்கிற மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. நமக்கு உடனே கிறிஸ்பி தன்மை வந்துடும். இப்போ நம்மளோட சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மழை நேரத்தில் டீயோடு சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸு ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம்.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எங்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் உங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கிராம சமையல்.